அன்று உன் தங்கையை தொட்டதற்காக முப்படை தளபதி என்று வராமல் மார்பீகத்தை உடைத்தார். பார்த்தாயா உன் தங்கை கற்பனைந்து கண் கலங்கி கண்ணீர் வடிக்கிறார். இவனை பார்த்து துடித்து நிற்க வேண்டும். வருகிறேன் நகரலா. எதற்காக கத்தி கண்ணீர் வடிக்கிறார்? இந்த பாவி வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களே. எதற்காக? இனிமேல் இந்த பாவி முகத்துல யாருங்க முழிப்பாங்க? நான் என்ன செய்ய வேண்டாம்? ஐயா, உங்களை பார்க்கும் போதெல்லாம் தவறாக நினைத்து விட்டேனே. எதற்காக? இந்த பாவிக்கு நீங்கள் தான் ஐயா வாழ்க்கை பிச்சை அளிக்க வேண்டும். ஐயா, கடைசி முறையா உங்க பாதத்தை பணிந்து கேட்கிறேன். இந்த பாவி கழுத்துல தாலி கட்டி உங்க மனைவியாக ஏற்றுக்கொள்ள. தாலி என்பதே நகராதிலேயே இல்லை. பைத்தியக்காரி ஆனாடி புன முடிக்கிறவன். பெண்களாக பிறந்தால் நாம் அடக்க வேண்டாம். அண்ணன் இருக்கிறான், தம்பி இருக்கிறான், தகப்பன் இருக்கிறான் என்ற ஆணவத்தில் பேசக்கூடாது. பெண் புத்தி என்பார். பார்த்தாய உண்மை. புறப்படு, என்னை வழிய விடு. நீ கத்தினாலும் கதறினாலும் அழுதாலும் புரண்டாலும் இனி உன்னை தொட மாட்டேன். சொல்லு இந்த பாவிக்கு நீங்க தான் வாழ்க்கை பிச்சை அளிக்க வேண்டும்.
நீ எத்தனை முறை கத்தினாலும் கதறினாலும் வடுகளும் நீ எச்சில் பட்ட கடை. இனி உன்னை தொடமாட்டேன். தெருவீதியில் பிச்செடுத்து ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தாலும் மானத்தோடு வாழ்ந்து அடப்பாவி என் வாழ்க்கையை சீரழிச்சுட்டேடப்பாவி. அடப்பாவி உன்னை உயிரோட விட போவதே இப்போதே நீதிமன்றம் போறேன். என்னுடைய அண்ணன்கிட்ட போயிட்டு என்னுடைய அண்ணன்கிட்ட சொல்லி நீ நாட்டு மக்கள் கிட்ட சொல்லி உனக்கு நான் தண்டனை வாங்கி தரல. அடப்பாவி மக்களா மக்கள் சம்மதியாட்டு குத்தவனே பணத்தை வித்தறிந்தான் என் பின்னோடி ஆயிரம் பேர் உன்னால் என்னது செய்ய முடியாது. ஒரு பைத்தியக்காரனே உன்ன மாதிரி ஆம்பளை இனிமேல் உலகத்துல உயிரோட வாழவே கூடாது. உனக்கு தண்டனை வாங்கி தர மாட்டேன். போக வேண்டாம் என்று இவ்வளவு தூரம் எதிர்த்துரைத்தோம். உன் மனமண்டை கேறவில்லை. போய்த்தான் ஆக வேண்டும் என்று உன் மனத்துரைக்கிறேன். போக வேண்டாம் என்று என் மனத்துரைக்கிறேன். அப்பொழுது நான் சொல்லும் வார்த்தை உச்சரிக்கிறேன். அப்படி என்றால் மனைவி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன் இருப்பதை விட இறப்பதை தண்டனை வாங்கி தரணும். ஒரே ஒரு தங்கை ஒப்பற்ற தங்கை என்ற ஆசையை வளர்த்து வந்தேனே, இந்த அண்ணனை விட்டு பிரிந்து விட்டாயே தங்கா. உனக்கு நல்லது ஒரு மாப்பிள்ளைய பார்த்து திருமணத்தை செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று நினைத்திருந்தேனே, என்னுடைய ஆசை நத்து வெண்மேடாக போய்விட்டது தங்கா. அன்பின் பிறப்பிடமே, அறநெறியில் இருப்பிடமே, மாசற்ற மணிமங்கா ஒளிவிளக்கு, பொறுமையின் போச்சுடரே, இந்த அண்ணனை தன்னன் தனிமையாக தவிக்க விட்டு விட்டாயே தங்கா. ரெண்டு கட்ட வீரல கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்க, மரக்கட்டையில வேக போரே தங்காணி போரே, உன் தேரே அண்ணன் தூக்கி போரே. ரெண்டு கட்ட வீரல கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்க, மரக்கட்டையில வேக போரே ஊர்கோலம் போரே, உன் தேரே அண்ணன் தூக்கி போரே. அம்மாவோ மோச்சி நின்னு போனதுமே அண்ணன் கண்ணில கண்ணீர் கோலந்தா. ஏ கடவுள் நம்ம வாழ்க்கையில குடும்பத்துக்கு தந்த சோகந்தா. பூவும் இல்ல தங்கச்சிக்கு பொட்டும் இல்ல, தங்கச்சிக்கு பொட்டு இல்ல, பூவும் இல்ல தங்கச்சிக்கு பொட்டும் இல்ல, பூசு மஞ்சள் நீ இல்லாம பூத்ததில்லை. அம்மா பாரு ஒரு தடவை மேல போட்டாங்களே பட்டு புடவை.
பறவை போரே ஊர்கோலம் போரே உன் தேரே அண்ணன் தூக்கி போரே ரெண்டு கட்ட வீரலே கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்கே மரக்கட்டையில வேகே போரே ஊர்கோலம் போரே உன் தேரே அண்ணன் தூக்கி போரே நீ அழுதே ரத்தனானமெல்லாம் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சம்மா ஓ உடம்பு சுடுகாட்டிலதான் இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சம்மா அண்ணே உன்னை கஷ்டப்பட விட்டதில்லை கஷ்டப்பட விட்டதில்லை அண்ணே உன்னை கஷ்டப்பட விட்டதில்லை கோபம் வந்தா கூட தங்கச்சிய திட்டியதில்லை அம்மா ராஜா வாழ்க்கை வாழ்ந்திருந்து அண்ணன் மடியில் மண்ணாய் சாய்ந்து போரே ஊர்கோலம் போரே உன் பேரே அண்ணன் தூக்கி போரே ரெண்டு கட்ட வீரலே கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்கே மரக்கட்டையில வேகே போரே ஊர்கோலம் போரே உன் தேரே அண்ணன் தூக்கி போ